ஸோ இந்த ஒரு இன்விக்டோ வெஹிக்கிளில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு மோரோட ஒரு டெம்போ அல்ட்ரா வந்து 3-வே பண்ணியிருக்கோம். ஸோ இட்ஸ் அகேன் ஆக்டிவ். ஸோ ஒரிஜினல் மிட்டை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரிஜினல் பிளேஸ்மெண்ட்லேயே அது வந்து பிளேஸ் ஓவர் பண்ணி டியூட்டரை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா 45 டிகிரிக்கான பிளேஸ்மெண்ட்டில் வந்து வச்சிருக்கோம். ஸோ வாங்க அதோட அவுட்புட் எப்படி இருக்குன்றதையும் பார்க்கலாம்.